நவம்பர் மந்த் கலெக்ஷன் பார்க்கலாமா? 6x8 ஹேங்கிங் டைப்பில் இருக்கிற மாதிரி தான். இந்த மினியேச்சரில் என்னென்ன வச்சுருக்கோம்னா 6 ஃபோட்டோஸ் வச்சுட்டு அங்கங்கே கோட்ஸ் வச்சுட்டு குட்டி குட்டி மினியேச்சர் விளக்கு இந்த மாதிரிலாம் வச்சுருக்கோம். நெக்ஸ்ட் ஒன் வந்து எம்ப்ராய்டரி வெட்டிங் ஹூக் தான். இதில் பொண்ணு மாப்பிள்ள போட்டுட்டு அவங்களோட இனிஷியல் போட்டு நம்ம சிம்பிளாக தான் பண்ணி கொடுத்துருக்கோம். இன்னும் 6x8 மினியேச்சர் ஹேங்கிங் டைப்பில் தான். இதில் வந்து அதே ஃபோட்டோஸ் அங்கங்கே கோட்ஸு அப்புறம் நைட் லேம்ப்பு இதெல்லாம் ட்ரை பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் ஒன் வந்து மினியேச்சர் ஷேடோ பாக்ஸ். இதில் வந்து நம்ம பிரைட் அண்ட் க்ரூமை மேரேஜ் ஹால் ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். இதில் வந்து பிரைட் அண்ட் க்ரூமோட ஃபர்ஸ்ட் லெட்டர்ஸ் ரெசினில் செஞ்சதும் அப்புறம் பட்டர்ஃப்ளைஸு ஹார்ட்டு இதெல்லாம் ரெசினில் செஞ்சு வச்சுருக்கோம். இந்த மாதிரி மினியேச்சர் கிஃப்ட் ஐட்டம்ஸு ரெசின் கிஃப்ட் ஐட்டம்ஸ் வேணும்னா நம்மளோட சந்தியா கிஃப்ட்ஸை காண்டாக்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.